வெல்கம் பேக் டு த வேர்ல்டு கேமிங் தமிழ் சேனல். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு வழியாக நம்ம வந்து சிஎஸ்ஆரில் பார்த்திங்கன்னா கிளாஷ் ஸ்குவாட் ரேங்கில் பார்த்திங்கன்னா ஹீரோய்க்கு வந்துட்டோம். அந்த ஹீரோய்க்கு வந்து கேம் ப்ளே தான் பார்க்க போகிறீங்க. பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் வீடியோ. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. திருட்டுக்குட்டி மாதிரி பார்க்குறத நிறுத்திடுங்க. ஓகே ஃபஸ்ட் ரவுண்ட்லாம் அவ்வளோவா விளையாண்டுருக்க மாட்டேன். ஸ்க்ரீன்ஷாட்லாம் இதில் எடுத்திருப்பேன். நடுவில் ஃபோன் கால்லாம் வந்திருக்கும். ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ் தாண்டி தான் வந்து இதில் பார்த்திங்கன்னா பூயா அடித்து ஹீரோய்க்கு வந்திருப்போம். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க எல்லாருக்கும். ஓகே இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதே இந்த ஷிப்பு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹைடிங் பிளேஸ்லாம் கண்டுபிடிச்சிருப்போம். அந்த ஹைடிங் பிளேஸ் இந்த மேட்சா இல்லை அடுத்த மேட்சான்னு தெரில. ஸோ ஓகே, வெயிட் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லை அந்த இது மேலே தான் ஏறுவோம். அந்த கட்டை மேலே ஏறி இருப்போம். ஆனால் இந்த சாரி இதே மாதிரி ஹீரோய்க்கு போகிற ஸ்டேஜில் ஒரு மேட்ச்சில் இருந்திருப்பேன். அதுக்கப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா திருப்பி ஹீரோய்க்கு போயிருப்போம். அந்த மேட்ச்சில் தான் பார்த்திங்கன்னா ரெக்கார்ட் பண்ணியிருப்பேன். ஆனாலும் எதுவும் பண்ண முடியாமல் நிலமை ஆகிடும். ரெக்கார்ட் பண்ணியிருப்பேன், பட் எதுவும் பண்ண முடியாமல் நிலமை. ஓகே ஆனால் அந்த ரெக்கார்டிங்கில் தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து அது மேலே ஏறி வேறு லெவலில் எனிமீஸுக்கு ஆட்டம் காட்டியிருப்பேன். நீங்களும் அது மேலே ஏறி ட்ரை பண்ணி எனிமீஸுக்கு ஆட்டம் காட்டுங்க. ஸோ ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் காண்டாக்டில் இருக்க எல்லா வாட்ஸ்அப் சாரி ஓகே ஐயோ ஏதோ வளரேன்னா ஓகே சாரி காய்ஸ். ஓகே, உங்கள் வாட்ஸ்அப்பில் இருக்கிற எல்லா காண்டாக்டுக்கும் அனுப்பிவிடுங்க. ஓகே அனுப்பிவிடுங்கன்னா ஷேர் பண்ணிடுங்க. என்னடா ரொம்ப வாய் வளருது. ஓகே, இந்த மிகப்பெரிய ப்ரோ பிளேயருக்காக ஒரே ஒரு வேலை மட்டும் செஞ்சுருங்க. பிகாஸ் ஆஃப் என்ன வேலைன்னு கேட்டிங்கன்னா, என் ஃப்ரெண்டோட லிங்க்கு கீழே கொடுத்துருக்கேன். அதை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, அவனுக்கும் கம்மி தான், எனக்கும் சப்ஸ்கிரைபர்ஸ் கம்மி தான், அவனுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸ் கம்மினா நடுவில் ப்ரோ பிளேயருன்ட்டனா சாரி கைஸ், அதை ஒத்துக்க மாட்டாங்க யாரும். நான் மட்டும் சொல்லிக்க வேண்டியதுதான். ஓகே, ஆல் பட்டனை அழுத்திடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு. ஏன்னா அவனும் நானும் தான் சேர்ந்து ஆரம்பித்தோம். அவன் தான் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கான். அவனுக்கும் நான் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கேன். குத்த ட்ரை பண்ணுவோம், ஆனால் குத்தவும் முடியாது. டெசர்ட்டிகளை வச்சு அடிக்கவும் முடியாது. எப்படியோ தப்பிச்சு ஓடி வந்திருப்போம். ஓகே, இந்த கேம்ஸில் நிறைய பக்ஸ்லாம் இருக்குது. ஐயோ வாயிலே வர மாட்டேங்குது. ஓகே, பக்ஸ்லாம் இருக்குது. அந்த பக்கெல்லாம் நான் வந்து வீடியோ எடுத்து அடுத்த வீடியோவில் பார்த்திங்கன்னா டாப் 3 பக்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. அந்த பக்கு பார்த்திங்கன்னா ட்ரைனிங் கிரவுண்டில் ஒரு பக் இருக்குது. அதுக்கப்புறம் கிளாக் டவரில் இருக்குது. நிறைய பக்ஸ்லாம் இருக்குது. நடுவில் கால் வந்துடுச்சு. ஐயோ என்ன ஒரு ஸ்ட்ரகிள். அப்பப்போ ஸ்க்ரீன் திரும்பிக்கிட்டே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா திருப்பி திரும்புது. நான் எப்படி விளையாண்டுருப்பேன் நீங்களே பாருங்கள். ஸ்க்ரீன் ஆட்டோ ரொட்டேட் மோடில் கூட நான் வைக்கலை. டப்புக்குன்னு மொபைலில் இந்த ஸ்க்ரீனு திரும்பிக்கிட்டே இருந்தது. என்னால் பார்க்கவும் முடியல, விளையாடவும் முடியல. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சை போய் அடிச்சிருப்போம். சரி, நிறைய ஃபோன் கால்ஸ்லாம் வந்திருக்கோம், அதெல்லாம் கட் பண்ணியாச்சு. ஓகே தாம்சனா 2 புல்லட் ஷார்ட் கன்னாக பார்த்தா நான் ஷார்ட் கன்னை வச்சு ஒழுங்காக ஆட மாட்டேன். ஸோ தாம்சன் எடுத்தாச்சு. வந்துட்டோம். எப்படியாவது இந்த மேட்சை பூஜை அடிச்சோன்னு தான் வந்தோம். நடுவில் ஃபோன் கால்ஸ் வந்தது. நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்தது. ஓகே இப்போ கூட ஃபோன் கால் வரும், வெயிட் பண்ணி பாருங்கள். வந்துடுச்சு. எங்கள் அம்மா தான் ஃபோன் பண்ணாங்க. ஸோ ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தனுக்கு மண்டை தெரிச்சிச்சு பார்த்தீங்களா, ஹெட்ஷாட்டு. அதுக்கப்புறமும் நம்மளை அடிக்கிறானுங்க. நம்ம என்ன பண்ணுறது. ஓகே இட்ஸ் ஓகே. நான் விளையாடுற மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஏதாவது இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு ஏதாவது ஐடியா இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு கண்டென்ட்டே கிடைக்காம தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏதாவது ஒரு கண்டென்ட் யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த கண்டென்ட்டுக்காக பார்த்தீங்கன்னா 2-3 நாளாகவே ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். மண்டை தெரிச்சுது போடு, ஆனால் என்ன சாக மாட்றானுங்க. ஓகே திருப்பி என்னடா நடக்குது இங்கே? திருப்பி சுற்ற விட்றீங்க. ரொம்ப வெறுப்பாகுதுப்பா இதை வச்சு. ஓகே கசமுசா ஐயோ முடிச்சு புட்டாங்கயா சிங்கத்தை. ஐயோ மிகப்பெரிய ப்ரோ பிளேயரை அடிச்சுட்டாடுகளே. இது அநியாயம், அக்கிரமம். இதை தட்டி கேட்க யாருமே இல்லையா? தட்டி கேளுங்கய்யா. யாருமே தட்டி கேட்கவே மாட்டீங்கப்பா இந்த அநியாயத்தை. போடு நாக்கு. என்னடா எங்கேருந்து அடிச்சானுங்க?
திருப்பி திருப்பி பண்ணுறேன். இது சரியா இல்லை. வெள்ளை சொக்கா உன்னை வச்சுக்கிறேன். நான் எதில் முடித்தேன்? கசமுசா கிசமுசா கிசகசா முசமுசா. இதற்கு பேர் என்ன தெரியுமா? டே எத்தனை தடவை தாங்க முடியலடா டே. திரும்புது. இந்த ஸ்ட்ரகிள்லேயும் பூயா அடித்ததை எவ்வளோ வீரமாக நினைக்கிறீங்க? நான் தான் வீரமாக நினைக்கணும், நீங்கள் நினைக்க மாட்டீங்க. ஏன்னா நான் தான் மிகப்பெரிய ப்ரோ பிளேயர் ஆச்சே. என்னை பொறுத்த வரைக்கும் நான் தான் ப்ரோ பிளேயர், வேர்ல்டின் மிகப்பெரிய ப்ரோ பிளேயர். இந்த பையன் இருக்கான்ல, அங்கே ஒருத்தன் நின்றுட்டுருக்கான்ல, அவன் ரீவேவே பண்ண மாட்டான், கன்றாவே பண்ணுவான். இந்த வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ கஷ்டப்பட்டு பூயா அடிச்சிருக்கோன்னு உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்கன்னா அது சக்கு அடிச்சிருவான். என்னடா நாக்கு போட்டானுங்க. ரீவைவ் பண்ணுறா அண்ணா, வெயிட் பண்ணுங்க, ரீவைவ் பண்ணுடா, வெயிட் பண்ணுங்க. அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கான் அவன். இருக்கிறதுல கன்றாவே பண்ணால் அதுக்குள்ளே அந்த எனிமியை வந்துட்டான். எஸ்கேச் வச்சு சுட்டுருக்கான். அப்போ ரீவைவ் பண்ணிகிட்டு இருந்தான். ஒரு வழியா நம்மளோட தலை உள்ளமா, அவர் பேரையும் வந்து போச்சு, தலைந்தான் கூப்பிடணும். அந்த தலை தான் ஜஸ்ட் லைஃப்பில் நம்மளை காப்பாற்றிடுவார். ஸோ ஓகே, வெயிட் பண்ணி பாருங்கள். அங்கே இருக்கான் பாருங்கள், தலை ரீவைவ் பண்ணுறா. அப்போதான் தலை தான் ரீவைவ் பண்ணிடுவார். ஒரு வழியாக நம்ம அங்கே நல்லா நோட் பண்ணிங்களா ஸ்கோருன்ற பாருங்கள். ரவுண்டு இதை ஹெட்ஷாட்டு என்னடா வாங்கிட்டு தப்பிச்சு ஓடிப்படுறான். அடி வாங்குறா. ஒரு வழியாக நான் கவர் எடுத்து அடிக்கலன்னா நீ எப்பயும் முடிச்சிருப்பாங்க. போட்டுக்கலாம். அட்ரா கவர் நாக்கு போட்டாச்சு. அங்கேருந்து ஒன்று அடிச்சிருவான். எத்தனை பேர்ரா அடிப்பீங்க? தாங்க முடியல. பின்னாடிலேருந்து நம்ம தலைவர் வந்துடுவார். 3 வாட்டி நம்ம தோற்றுருப்போம். ஒரு மேட்ச் தோற்றுருந்தா கூட மிஸ் ஆகிருக்கோம். எவ்வளோ ரிஸ்க்கான டைமில், ஹீரோய்க்கு போகிற டைமில் எவ்வளோ நல்லா ஆடி இருக்கோன்னு பாருங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல்லை கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபையும் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்காக ஒரு ரைமிங்கை தேடி எடுத்திருக்கேன். ரோட்டில் இருக்கவங்க கல் மறக்காமல் அழுத்திடுங்க. சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல்லு. எப்படி நல்லா இருந்தால் இந்த மாதிரி ரைமிங்காக எல்லா வீடியோலையும் ஒரு ரைமிங் போடலான்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோவில் ஏதாவது மைனஸ் பாயிண்ட் இருந்ததுன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நான் எதுவும் தப்பாக நடத்துக்க மாட்டேன். ஓகே. என்னடா இந்த வீட்டில் ஜட்டிலாம் காய போட்டிருப்பாங்க, நான் பார்த்துருக்கேன். இந்த வீட்டில் ஜட்டி, பாவாடை நிறைய காய போட்டிருப்பாங்க. ஓகே. எல்லா மேட்சும் தோக்குற நிலைமைக்கு போய் ஜெயிச்சிருவோம். ஒரு வழியாக ஜெயிச்சுக்கிட்டே இருப்போம். 3 மேட்ச் தோற்றுட்டு மிச்சம் இருக்கிற 3 மேட்ச் ஜெயிச்சு இன்னொரு மேட்ச் ஜெயிச்சு அவங்க கண்ணில் ஒரு விரலை விட்டு ஆட்டணும்னா எப்படி பண்ண முடியும்? இதெல்லாம் பண்ணாதான் வாய்ப்பு. சரி எப்படியும் ஒரு வழியாக பூயா அடிச்சிருப்போம். எவ்வளோ கஷ்டமான சுச்சுவேஷன் பாருங்கள். இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல்லை அழுத்திடுங்க. சப்ஸ்கிரைபே பண்ணிடுங்க. ஓகே. சேனலோட லிங்க்கை வந்து கீழே கொடுத்துருக்கேன். அவன் சேனலை பார்த்தீங்கன்னா போய் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா நீ அவ்வளோ பெரிய சேனலே கிடையாது, ஆனால் ப்ரொமோட் பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா என் ஃப்ரெண்டு எனக்கு ஹெல்ப் பண்ணால் இந்த சேனல் நல்லா வந்துச்சுன்னா அவனுக்கு வந்து அது சேரும். ஓகே. அவன் சேனல்லையும் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னடா முதுகுக்கு பின்னாடி அடிக்கிறீங்க, ஃப்ரண்ட்லேயும் அடிக்கிறீங்க, என்னடா பண்ணுவேன்? போங்க, நான் க்ளூ வால் போட்டுக்கிறேன். மெட்கிட்ட சுற்றுறா. இந்த மாதிரி ஏதாவது சுச்சுவேஷன்ன்றனே அதை ஒரு உருப்படியாக சொல்லணும், யாரும் கேட்டுறாதீங்க. ஓகே, அதை உருப்படியாக சொல்ல வாயில் வரல. ஓகே, என்ன பண்ணுறீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஐயோ என்ன சொல்லணும்னு வந்தனே மறந்துட்டேனே. சாரி காய்ஸ், யோசிச்சு பேசாதீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஃபன்னியாக பேசணும், அவ்வளோதானே. அவர் பேரே மறந்து போகுது, எப்படி வச்சுருக்காருன்னே புரிஞ்சிக்க மாட்டேறாங்க. டிஇன்னு ஏதோ போட்டிருந்தது, அதை ஃபுல்லாக படிக்கிறதுக்குள்ளே வெடிஞ்சிரும் போல இருக்குது. ஸோ அவர் பேர் சொல்ல இப்பயும் கமெண்ட் பண்ணியிருந்தார். இப்போ கூட கமெண்ட் வந்துருந்தது. நான் வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருக்க டைம்லேயே என்ன அனுப்பிச்சிருந்தாருன்னா, நான் அப்புறமேட்டு தான் பார்த்தேன். அவர் என்ன அனுப்பிச்சிருந்தாருன்னா, நீங்கள் வந்து ரேங்க்டு கேமில் நிறைய கட்டாக பண்ணுறீங்க. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மைனஸ் பாயிண்ட் சொல்கிறாரு. அப்படி சொல்ல நான் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ என்ன பண்ணலாம் அப்படி ஐடியா வரும் எனக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள், அவரை மாதிரியே எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே. ரேங்க்டு மேட்ச் ரொம்ப கட் பண்ணி போடுறீங்க. ஸோ சிஎஸ் எடுத்து பண்ணுங்கள், கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லியிருந்தார். ஸோ ஓகே, இன்ட்ரெஸ்ட்டாக உங்களுக்கும் இருக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஓகே, ஒரு கமெண்ட் மட்டும் படித்து சொல்கிறீங்களேன்னு கேட்டிங்கன்னா அவர் ஒருத்தர் தான் எனக்கு கமெண்ட் பண்ணுறாரு. நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்த்தால் ரொம்ப கஷ்டப்பட்டு எனக்கு வராத ஸ்பீச்சை வந்து நான் கொண்டு வந்து பேசுகிறேன். இதுக்காச்சும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.
ஓகே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்லேயே தெரியும் என்னென்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறவங்க எத்தனை பேர், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க எத்தனை பேருன்னு தெரியும். திருட்டு குட்டிஸ் தான் நிறைய பேர் இருக்காங்க, திருட்டு குட்டி இல்லாதவங்க தான் ரொம்ப குட்டாக இருக்காங்க, 43%. ஓகே உங்களுக்கே புரியும் என்ன பண்ணணும்னு. மறக்காமல் எக்கச்சக்கமாக ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி, நம்ம வந்து கேம் பிளேக்குள்ளே போகலாம். கேம் பிளேக்குள்ளே வந்தாச்சு. ஓகே எப்படியாவது பூயா அடிச்சிடணுன்னு வெறித்தனமாக இருப்போம். அவங்க வந்து 3 வாட்டி வின் பண்ணிட்ட அப்புறம் ஒரு கேம் ஜெயிக்கிறத விடாமல் நம்ம அப்படி ஜெயிக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கே தெரியும். நூப் ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா எப்படியோ ஜெயிச்சிருப்போம். டே க்ளூவால் குள்ளேருந்து எங்கடா வர? நாக்கு போ, க்ளூவால் போட்டிருப்பேன், எப்படி வந்தானே தெரியலையே. சுற்றி அடிக்கிறீங்கப்பா. ஒரு கேம் கூட விடாமல் ஜெயிக்கணும். அப்போ தான் இதெல்லாம் வாய்ப்பாகும். டேய் க்ளூவால் போடுறா. எவ்வளோ லேட்டு, என்னடா லாக் ஆகிட்டோம். எங்கடா வழியே காணோம். வழி கொடுங்கடா. எப்படி வெளில போனாவ? இங்கே ஒரு வழி இருக்கா? சூப்பரு. வந்தாச்சு. டென்னுங்கண்ணக்கா எப்படியாவது சப்ஸ்கிரைபர்ஸை கூட்டுங்க கைஸ். கூட்டுங்க. தினமும் நானும் வீடியோ போட்டுக்கிட்டுருக்கேன், நீங்கள் சப்ஸ்கிரைபர்ஸே கொடுக்க மாட்டீங்க. சீக்கிரம் பண்ணுங்க. பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைபர்ஸை கூட்டிக்கிட்டே இருங்க. ஓகே என் ஃப்ரெண்டு சேனல் லிங்க்கு கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அவன் சேனல்லையும் கம்மியாக தான் இருக்காங்க. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி தான் நிறைய திருட்டு குட்டிஸ் தான் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. என் சேனல்லையும் நிறைய திருட்டு குட்டிஸ் தான் இருக்காங்க, அவங்க சேனல்லையும் நிறைய திருட்டு குட்டிஸ் தான் இருக்காங்க. திருட்டு குட்டின்னு சொல்கிறியடா சப்ஸ்கிரைபர்ஸ்ன்னு சொல்லி யாரும் வெளியில் போயிடாதீங்க. அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடாதீங்க. அது ஜஸ்ட் ஃபார் ஃபன்னு எடுத்துக்கோங்க. ஓகே ஏன்னா அவர் தான் ஃபன்னாக போய் சொன்னார். ஸோ ஃபன்னாக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் ஒரு ஃபன்னான்னு கேட்டிங்கன்னா எனக்கு வர ஃபன் இது தான். ஓகே எங்கடா நடக்குது இங்கே? டேய் என்னடா எட்டி பார்க்குற? எனக்கே எட்டி பார்க்குறியா நீ? அங்கே பார்த்தீங்கன்னா 4 பேர் வருவானுங்க பாருங்கள். வேறு லெவலில் இருக்கும் இந்த மேட்ச்சு. நான் வந்துட்டேன், க்ளூ ஆல் போட்டேன்னா ஏறுவான். நீ அட்ரா பாப்பா முடிந்தானவனே பின்னாடிலேருந்து எவனோ அடுத்த அடிப்பான். எப்படி அடிப்பானே தெரில. சரி க்ளூ ஆல் வச்சானா ஆடங்கோங்கா மொக்கா. பின்னாடிலேருந்து என் டீம்மேட் வந்து டுமுங்கு அடிச்சிருவார். ஒரு வழியாக நான் டெத் ஆகிடுவேன். ஆனாலும் ஐயோ விற்குதே. ஸோ நான் டெத் ஆகிடுவேன். ஆனாலும் என் டீம்மேட்டு வந்து எப்படியோ பூயா அடிச்சிருவாங்க. பூயா அடிக்கிறது என் டீம்மேட்டு தான். இப்போ பார்த்தீங்கன்னா இவரும் டெத் ஆகிடுவார். கடைசியாக கீழே பாருங்கள், ஸ்டார்டிங்கில் என்ன இருந்திருக்கோன்னு பார்ப்பீங்க. ஸ்டார்டிங்கில் நான் பூயா அடித்து டைமண்ட் வருது. ஏன்னா அதுதான் பழக்க தோஷம் இல்லை, ஹீரோய்க்குன்றது பழக்க தோஷம் கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஹீரோய்க்கு போயிருக்கேன். அது உண்மையை சொல்லியே தான் ஆகணும், ஏன்னா பொய் சொல்லக்கூடாது வியூவர்ஸ்கிட்ட. ஃபஸ்ட் டைம் ஹீரோய்க்கு போயிருக்கேன். அவ்வளோ பெரிய ப்ரோ பிளேயர்லாம் நான் ஒன்றும் கிடையாது. ஏதோ சைடில் நான் வேர்ல்டுலேயே மிகப்பெரிய ப்ரோ பிளேயரு அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நான் சும்மா விளையாண்டு அதை வந்து யூடியூப்பில் போட்டு நம்மளும் ஒரு அளவுக்கு ஃபேன்ஸை க்ரியேட் பண்ணலாம். ஃபேன்ஸுன்னு சொல்ல முடியாது. ஐயோ ஹீரோயிக் பிளேயர்ஸ்லாம் வந்திருக்கானுங்களப்பா. நான் இன்னும் ஹீரோய்க்கு போயிடுவேன்டா, எப்படியாவது ஹீரோய்க்கு போயிடணும்டா. என்னடா நீ இப்படி அடிக்கிற? இந்த பொண்ணு தான் வேறு லெவலில் பண்ணுவா பாருங்கள். இவன் எல்லாத்தையும் லாக் பண்ணிடுவாங்க. அவன் எப்படி மேலே வந்தான்னு டவுட்டாக கேட்டிங்கன்னா இப்போ நீங்களே பார்ப்பீங்க. அவனுங்க திருப்பி மேலே வந்துடுவானுங்க. இவன் குழுவாளுக்குள்ளே போய் உட்காந்துப்பாளா, அவனுங்க எல்லாருமே அப்படியே சுற்றிக்கிட்டு மேலே வருவானுங்க. திருப்பி இது ரொம்ப தாங்க முடியலப்பா. மேலே வந்துட்டானுங்கய்யா. அப்பா போடு, இவன் காலி. அவங்க ரீவைவ் பண்ணிடுவானுங்க. இவன் தான் கடைசியில் இருப்பான். ஸ்டார்டிங் வீடியோலையும் இவனை தான் பார்த்துருப்பீங்க, கடைசியிலையும் இவன் தான் பார்க்க போகிறீங்க. இருக்கிறதுலே ஹாப்பினஸ் இதில் தான் கிடச்சிது எனக்கு. ஒரு வழியாக ஹீரோய்க்கு வந்துட்டோமேடா, இது வேறு லெவலில் இருந்தது. இவன் தோற்றுருவான் தான் நினச்சேன். இந்த வீடியோவும் வேஸ்ட்டு தான், போட்டுடலாம், வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா இவனால் தான் நம்ம ஜெயிச்சிருப்போம். பாருங்கள், தாவிடா சவலைன்ற மாதிரி அங்கே தாவிட்டு திருப்பி கீழே குதிப்பான். கீழே குதிச்சோம். டேய் தாங்க முடியலடா, திரும்புதுடா அந்த ஃபோனு. டேய் எமௌண்ட் போடுறா. நீ தான்டா ப்ரோ பிளேயர். நீ ஹீரோய்க்கு கூட்டிகிட்டு போட்ட தெய்வமே. ஓகே க்ளூவால் போடுறா. இஷ்டம்டா எல்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே பாய் காய்ஸ்.